பாப்பாவுக்கு ரொம்ப நாளாக இருமல் இருந்துச்சு. அம்மா வந்து நான் வீட்டிலேயே உனக்கு கஷாயம் பண்ணி தரேன், குழந்தைக்கு கொடுத்துருன்னு சொல்லிட்டு கற்பூரவள்ளி இலையை வந்து ஒரு 4, அதுக்கப்புறம் 4 வெத்தலை, கொஞ்சோண்டு துளசி எடுத்து நல்லா அப்படியே பிச்சு போட்டாங்க. பிச்சு போட்டு சுடுதண்ணியில் நல்லா வந்து கொதிக்க வச்சுட்டாங்க. நல்லா அது கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டாங்க. ஆன்டிபயோட்டிக் இதெல்லாமே இருக்கும், அதனால வந்து இருமல் சளி எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து இதை நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு ஃபில்ட்ரு பண்ணிட்டாங்க. ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து பெரியவங்க யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்த்து நீங்கள் குடிச்சிக்கலாம். இதுவே காரம் நிறைய இருக்கிறதுனால குழந்தைக்கு வந்து இதே போதுமானது. சில குழந்தைங்க வந்து இப்படியே குடிக்க மாட்டாங்க, அதனால் கொஞ்சோண்டு தேன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குழந்தைங்க கொடுத்துடலாம். பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா இது கொடுத்ததுக்கு ஃபஸ்ட் ரியாக்ஷன் ஓகேவாக இருந்துச்சு. 2வது டைம் குடிக்கும்போது கொஞ்சம் காரமாக தான் இருந்துச்சு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.